வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். வணக்கம். வணக்கம். உங்க பேரு? தர்ஷன். எங்க இருக்கிற இடம்? நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சிறுமுலசி கிராமத்தில் இருக்கும். இருக்கீங்க. என்ன படிக்கிறீங்க? 7th ஸ்டாண்டர்ட். இப்போ உங்க இடத்துல வந்து அப்பா சொல்லியிருந்தாங்க கண்ணு மாடுகளும் சினை பசுக்களும் கிடாரி கன்றுகளும் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு. எத்தனை கண்ணு மாடுகள், எத்தனை சினை பசுக்கள், எத்தனை கிடாரிகள் விற்பனைக்கு இருக்குங்க? நம்ம கிட்ட 5 கண்ணு மாடுகள் இருக்கு, 4 சினை பசுகள் இருக்கு, 2 கிடாரி இருக்கு. 2 கிடாரி, 4 சினை பசுக்கள், 15 கண்ணு மாடுகள், 2 கிடாரி. இது அத்தனையுமே விற்பனைக்கு தான் இருக்கு. அத்தனையுமே விற்பனை. ஓகே, சரிங்க. இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாங்களா? இப்போ நீங்க என்ன இப்போ இங்க இருக்கிறது வந்து சினை பசுக்கள் தான் இருக்கு. 4 சினை பசு. இப்போ நீங்க 4 சினை பசுக்களை பத்தி பேசிக்கான சில விஷயங்கள் சொல்லுங்க. சொல்லுங்க. இது மயிலை மாடு. இது மயிலை பசு. 9 மாசம் அண்ணா. 9 மாசம் என்ன? பல்லு சேர்ந்துருச்சு. இன்னும் 5 நாள்ல கண்ணு போட்டுரும். 5 நாள்ல கண்ணு போட்டுரும். மயிலை கலைக்கு சேர்த்திருக்கு. இனச்சேர்க்கை பண்ணிருக்கீங்க. ஓ சரி சரிங்க. சரிங்க. அடுத்தது வந்து இந்த மயிலை பசுக்கு பார்க்கலாங்க. இது தலையீத்து. தலைச்சீத்துங்க. 2 பல்லு. 2 பல்லு. 8 மாசம். 8 மாசம் என்னங்களா? இன்னும் 1.5 மாசத்துல கண்ணு போட்டுரும். 1.5 மாசத்துல கண்ணு போட்டுரும். ஓ சரி சரி. மயிலை கலைக்கு தான் சேர்த்திருக்கீங்க. சரிங்க. அடுத்து இங்க ஒரு செவலை பஸ் நிக்குதுங்க. இது செனை பஸ். இது 6 பல்லு. சரிங்க. 3 அனைத்து. சரிங்க. இன்னும் 2-3 நாள்ல கண்ணு போட்டுரும். இன்னும் 2-3 நாள்ல கண்ணு போட்டுரும். செவலை கலையில தான் சேர்த்திருக்கு. செவலை கலையில சேர்த்திருக்கு. இது இப்ப மடி நல்லா சிறந்திருக்கு. இது பால்ல கறவை அதிகமா இருக்குங்களா? ஒரு 3 லிட்டர் வரும் கண்ணுக்கு போக நேரம். நேரத்துக்கு 3 லிட்டர் கறக்குங்களா? கண்ணுக்கு போக 3 லிட்டர். இதுதான் கறக்குங்களா இல்ல அந்த முன்னாடி பார்த்த பஸ்ல ஏதாவது கறவை இருக்குங்களா? அதுவும் கலக்கும். அந்த லாஸ்ட்ல இருக்குது இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தது. ஃபர்ஸ்ட் பார்த்தது. இது வந்து 3 லிட்டர் கறக்குங்களா நேரத்துக்கு? ஓ சரி சரிங்க. சரி அடுத்து இதுங்க. இது மயிலை மாடு. சரிங்க. 9 மாசம் ஆனா. சரிங்க. பல்லு சேர்ந்துருச்சு. சரிங்க. இன்னும் 5 நாள்ல கண்ணு போட்டுரும். இன்னும் 5 நாளுக்குள்ள கண்ணு போட்டுரும். ஓ சரி சரிங்க. சரிங்க. அப்ப இது வரைக்கும் மயிலை காலையில சேர்த்திருக்கு. மயிலை காலையில என்ன சேர்க்கறீங்க? சரி இப்படி வாங்க. இப்போ வந்து நீங்க சினைப்பசு பத்தி மட்டும் சொன்னீங்க. இப்போ சினைப்பசு வந்து பேசிக்கான தகவல் தான் சொல்லியிருக்கீங்க. இதை பத்தின முழு தகவல் அப்பா சொல்லுவார். அப்பா சொல்லுவாங்க. இப்போ சினை 15 கண்ணு மாடுகள் இருக்கு இல்லையா? அதை பத்தியுமே அப்பா சொல்லுவாங்க. 2 கிடாரி கன்றுகள், பசுக்கள், இதை பத்தி எல்லாமே அப்பா டீடைலா சொல்லுவாங்க. நீங்க பால் பீச்சுவீங்களா? பீச்சு. எவ்வளவு பால் கறவை பீச்சிருக்கீங்க? ஒரு 3 லிட்டர் பீச்சு. 3 லிட்டர் பீச்சுவீங்க. ஓ சரி சரி சரி. இப்பவும் பீச்சிட்டு இருக்கீங்க? இப்பவும் பீச்சு. எவ்வளவு காலமா பீச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாளா பால் பீச்சிட்டு இருக்கீங்க? ஒரு 1.5 வருஷமா பீச்சு. 1.5 வருஷமா பால் பீச்சுறீங்களா? ஓ சூப்பர் சூப்பர். நாட்டு மாடு மேல அவ்வளவு ஆர்வம். நாட்டு மாடுல எந்த இனம் பிடிக்கும் உங்களுக்கு? மயிலை. இல்லம்மா, நான் அது ரகம் சொல்றீங்க. எந்த இனம்? காங்கேயம். காங்கேயம் தான் பிடிக்குமா? ஓ சரி சரி. சரி குட்டி, ரொம்ப நன்றி. நம்ம அப்பாட்ட என்னன்னு முழு விவரம் தெரிஞ்சுக்கலாம். ரைட்.